வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு வீடு கட்டுவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். எப்படின்னா, இப்போ அதிகமாக நான் இந்த காரியத்தை சொல்ல வலியுறுத்துவதுக்கு காரணம், தண்ணீர் இப்போ யாருமே வாட்டர் க்யூரிங் சரியாக பண்ணுறதே கிடையாது. அதாவது நாள் செவர் கட்டுறாங்க, மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த செவரை பூசி முடிச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த கட்டிடத்திற்கு எப்படி தண்ணி ஊற்றுவது நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. பூசின பிறகு மேலே தான் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வேலை ஆரம்பத்தில் இருந்தே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் தண்ணியை விட்டு காய விட்டு கட்டுவது தான் நல்லது. இப்போ நம்ம அஸ்திவாரம் தோண்டி மெத்திட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு நல்லா செட்டாக விடணும். நல்லா நனைச்சிட்டு அதுக்கு பிறகு மேலே கருங்கல் கட்டு ஆரம்பிக்கலாம். கருங்கல் கட்டு ஆரம்பிச்சிங்கன்னா பேஸ்மெண்ட் அளவுக்கு உயரத்துக்கு ஏற்றிட்டிங்கன்னா ஒரு 2 நாள் காய விடுங்க. காய விட்டுட்டு அதுக்கு பிறகு பெல்ட்டை போடுங்க. பேஸ்மெண்ட் பெல்ட்டை போட்டுட்டு 1.5 இன்ச் அடித்து விட்ருங்க. அடித்து அது ஒரு 2 நாள் காயட்டும், நல்லா செட் ஆகட்டும். நல்லா செட்டான பிறகு அதுக்கு பிறகு தான் நம்ம செங்கக்கட்டு வேலையை ஆரம்பிக்கணும். உடனுக்குடனே நம்ம வேலை பார்க்கக்கூடாது. அந்த கட்டிடத்தின் தன்மை குறைந்து போகும். இப்போ பாருங்களேன், அடுத்து செங்கக்கட்டு ஆரம்பித்தாச்சுன்னா நீங்கள் லிண்டல் மட்டம் வரைக்கும் கட்டிக்கிடலாம். அதற்கு இடையில நிப்பாட்ட வேண்டியதில்லை. லிண்டல் உயரத்துக்கு ஏற்றிட வேண்டியது. லிண்டல் உயரத்துக்கு ஏற்றிட்டு ஒரு 2 நாள் நல்லா கட்டடத்தை ஃபுல்லாக நல்லா நனைச்சிட்டு அதுக்கு பிறகு பலகை அடைக்கணும். சென்ட்ரிங் ஒர்க்கு அப்படியேவும் லிண்டல் காங்கிரீட்டு போடுறோம். லிண்டல் காங்கிரீட்டு போட்டு அடுத்து ஒரு நாள் நல்லா நனைச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு அப்படி ரூப் மட்டம் கட்டிட வேண்டியது. ரூப் மட்டம் கட்டி விட்டுற வேண்டியது. ரூப் மட்டம் கட்டின பிறகு அதை ஒரு 2 நாள் நல்லா நனைச்சிட்டு அதுக்கு பிறகு ரூப் காங்கிரீட்டு போட்டு மேலே கைப்பிடி சவரையும் கட்டிடலாம். கட்டி விட்டுட்டு மேலே நல்லா ஒரு 15 நாளைக்கு குறைந்தபட்சம் தண்ணி இருக்கணும். அப்படி கட்டுவது தான் சால சிறந்தது. அந்த கட்டடம் லைஃப் லாங்காக நிற்கும்.